இன்றைக்கி வைக்க போகிற குழம்பு மருந்து குழம்பு. மருந்து குழம்பு என்றால் மூளை சூடு, சுகரு, ப்ரெஷருக்கு நல்லது இந்த மருந்து குழம்பு. செய்முறை: கொதிக்கிற ஒரு புடி பூண்டு, ஒரு 10 பல், பெரிய வெங்காயம் பல்லாரி, தக்காளி, கருவேப்பில்லை, கொஞ்சம் தேங்காய், அரைக்க பூண்டு, சோம்பு, மிளகு, ஜீரகம், பெருங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதக்கிறதுக்கு, இஞ்சி ஒரு துண்டு. கடாவை பற்ற வச்சுக்குவோம். அடுப்பை பற்ற வச்சு கிடாவை வச்சுங்க. கொஞ்சமாக 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க. ஃபஸ்ட்டு ஜீரகத்தை போட்டுங்க. ஜீரகத்தை போட்டுக்கிட்டு அடுத்தது சோம்பு போட்டுங்க. சோம்பு, மிளகு, இஞ்சி, பெருங்காயம், பூண்டு, இந்த இலையை கொதிக்கி இலையை போட்டு சுள்ள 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 கிண்டுங்க. நல்லா வதங்கணும். கொதிக்கி இலை வாசம் போகணும். சுள்ள சுள்ள கிண்டிட்டு தேங்காய் 3 ஸ்பூன் தேங்காய் போட்டுங்க. தேங்காய் போட்டால் தான் குழம்பு கொஞ்சம் திக்கு கொடுக்கும். அதுக்காக தான் தேங்காய் போடணும். தக்காளி அரிஞ்சு வச்சதில் ஒரு 4-5 பீஸ் போட்டுருங்க. அரிஞ்சு வச்ச தக்காளி 4 பீஸ். பல்லாரி, சின்ன பல்லாரி எடுத்து அரிஞ்சு கொஞ்சம் போட்டுங்க. வச்சுக்கிட்டு ஆற விட்டு தான் அரைக்கணும். ஆயில் நல்லா 2 கரண்டி ஊற்றிங்க. ஆயில் நல்லா 2-3 கரண்டி ஊற்றிங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே வெந்தயம் போட்டுங்க. வெந்தயம் நல்லா வெடித்த உடனே மணத்த தக்காளி வத்தல் போட்டுங்க 1 ஸ்பூனு. சின்ன வெங்காயம், பூண்டு கொஞ்சமாக போட்டுங்க. நல்லா வதங்கணுன்னா தக்காளி போட்டுங்க. இந்த மிக்ஸி ஜாரில் இந்த வதக்கணும்ல எல்லா ஜாமானும் போட்டு அதை போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிங்க. சாதம் வைக்கணும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடுவாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். கருவேப்பிலையை போட்டுங்க. லாஸ்ட்டாக போடுங்க கருவேப்பிலையை. இதை ஊற்றி இந்த பேஸ்ட்டை இதில் ஊற்றி நல்லா கரைச்சி இதில் ஊற்றிடுங்க. குழம்பு நல்லா கொதித்து வரணும். குழம்பு நல்லா கொதித்து நல்லா கெட்டியாக இருக்கணும். கெட்டியாக இருந்தால் 1 வாரம் வரையும் இந்த குழம்பு அப்படியே இருக்கும். நல்லா கெட்டியாக இருக்கணும். உப்பு பத்தலைன்னா போட்டுங்க. கொஞ்சம் உப்பு போட்டுங்க. பத்தலை குழம்புக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குழம்ப மாற்றி வச்சுருவோம் கிண்ணத்தில். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். துதிக்கி கீரை குழம்பு ரெடி ஆகிட்டு. இந்த குழம்பு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஓகே பண்ணுங்கள், பெல் பட்டனை அமைக்கிடுங்க. இதை மருந்து குழம்பு வாரம் ஒரு மருந்து குழம்பு போட்டு காமிக்கிறேன்.